10th maths trigonometry mukkonavial exercise 6.1 6th problem prove the following identities pinvarum muttorumigalai nirubikkavum first subdivision la enna prove panna solliranga sin a minus sin b by cos a plus cos b plus cos a minus cos b divided by sin a plus sin b is equal to 0 lhs எழுதிக்கோங்க இப்ப நம்ம இதல வந்து LCM எடுக்க போறோம் denominatorல அப்ப என்ன வரும் cos a plus cos b இன்டு sin a plus sin b இந்த டம் பாத்தீங்கனா இதோட நியூமரேட்டரை நம்ம எதை கொண்டு மல்டிப்ளை பண்ணனும் sin a plus sin b ஆல மல்டிப்ளை பண்ணனும் அடுத்து என்ன சிம்பல் இருக்கு பிளஸ் சிம்பல் அடுத்து இதோட நியூமரேட்டரை நம்ம எதை கொண்டு மல்டிப்ளை பண்ணனும் cos a plus cos b ஆல மல்டிப்ளை பண்ணனும் இது இப்ப எந்த ஃபார்முலால இருக்கு a minus b into a plus b ஃபார்முலா என்னது a plus b into a minus b is equal to a square minus b square अब इंगे ए के पदला साइन ए रखे, बी के पदला साइन बी रखे, ओके? नमः सब्स्टिट पढ़ो, अपों ए स्क्वायर एन वरों साइन स्क्वायर ए माइनस बी स्क्वायर एन दे साइन स्क्वायर बी, ओके? इप्पन नमः इधर के फॉर्मूला सब्स्टिट पनी आची, आड़े ते इधर के फॉर्मूला सब्स्टिट पनंगे, इधर पातिंगे ना இதிலேயும் நமக்கு a - b a + b ஃபார்முலால இருக்கு சோ நம்ம என்ன சப்ஸ்டிட் பண்ணனும் a² - b² சப்ஸ்டிட் பண்ணனும் a க்கு பதிலா cos a இருக்கு b க்கு பதிலா என்னது இருக்கு cos b இருக்கு அப்ப a² என்ன வரும் cos² a - b² என்னது cos² b divided by cos a plus cos b into sin a plus sin b sin square a yum cos square a yum first ezhudhikonga sin square a plus cos square a adutha enna irukku minus sin square b minus cos square b divided by cos a plus cos b into sin a plus sin b இப்போ நம்ம இந்த நியூமரேட்டரை எப்படி எழுதிக்கலாம்னா sin square a plus cos square a இந்த ரெண்டு இதில இருந்து நான் மைனஸை வெளியில எடுக்கறேன் எடுத்தா நமக்கு பிராக்கெட் குள்ள என்ன வரும் ஃபர்ஸ்ட் இதில மைனஸை வெளியில எடுத்தா அதோட சிம்பல் எப்படி சேஞ்ச் ஆகும் अब आपोसिट सिंबला चेंज आगो माइनस प्लस आगो सो साइन स्क्वायर बी अड़ माइनस नमक एपड़ी मारो प्लस चेंज आगो प्लस कॉस स्क्वायर बी डिवाइडेड बाय कॉस ए प्लस कॉस बी इंडे साइन ए प्लस साइन बी இப்போ நம்ம ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணலாம் என்ன ஃபார்முலானா sin² θ + cos² θ = 1 இப்போ sin² a + cos² a க்கு பதிலா 1 சப்ஸ்டிட் பண்ணிக்கோங்க அதே மாதிரி sin² b + cos² b க்கு பதிலா நம்ம 1 சப்ஸ்டிட் பண்ணனும் 1 அடுத்து என்ன சிம்பல் இருக்கு மைனஸ் அடுத்து இதுக்கு பதிலா நம்ம 1 சப்ஸ்டிட் பண்ணனும் சோ 1 டிவைடட் பை cos a + cos b இன்டு sin a प्लस साइन बी वन माइनस वन है ना दिस जीरो बाय कॉस ए प्लस कॉस बी इन दिस साइन ए प्लस साइन बी जीरो बाय येनी नंबर नमल के ना दिस जीरो था चलिया न्यूमेरेटर ला जीरो रहने डिनोमिनेटर ला येन्ना नंबर रहन्दा लो नमल के ना दांगड़े क्यों जीरो था आंसर सो जीरो नमक्कु RHS ला एन्ना वरणो जीरो वरणो
Therefore, LHS is equal to RHS. Second subdivision la enna prove panna chollirukanga sin cube a plus cos cube a divided by sin a plus cos a plus sin cube a minus cos cube a divided by sin a minus cos a is equal to 2 lhs eludhikonga enna panna porona lcm edukka porom lcm enadhu sin a plus cos a into sin a minus cos a इोड न्यूमरेटर नम ए मल्टिप्ले पड़नों सैन ए मैन का मल्टिप्ले पड़नों अतना सिंपल प्लस इोड न्यूमरेटर नम ए मल्टिप्ले पड़नों सैन ए प्लस का मल्टिप्ले पड़नों இது இப்ப எந்த ஃபார்முலால இருக்கு a plus b into a minus b is equal to a square minus b square ஃபார்முலால இருக்கு a க்கு பதிலா இங்க sin a இருக்கு b க்கு பதிலா என்னது இருக்கு cos a இருக்கு அப்ப a square னா என்னது sin square a minus b க்கு பதிலா என்னது இருக்கு cos a இருக்கு b square என்னது cos square a நியூமரேட்டர்ல ஃபர்ஸ்ட் இந்த பிராக்கெட்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வேல்யூவையும் இந்த பிராக்கெட்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வேல்யூ கூடயே நம்ம மல்டிப்ளை பண்ண போறோம் அப்ப sin³ a into sin a என்னது sin power 4a sin³ a into minus cos a என்னது minus sin³ a into cos a plus cos³ a into sin a என்னது प्लस कॉस क्यूब ए इंटू साइन ए प्लस कॉस क्यूब ए इंटू माइनस कॉस ए नद माइनस कॉस पावर फोर ए அடுத்து இதே மாதிரி நம்ம இந்த பிராக்கெட்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வேல்யூவை கொண்டு இந்த பிராக்கெட்ல இருக்கக்கூடிய வேல்யூ கூட மல்டிப்ளை பண்ணனும் sin³ a இன்டு sin a என்னது sin பவர் 4a sin³ a இன்டு plus cos a என்னது sin³ a இன்டு cos a minus cos³ a இன்டு sin a என்னது minus cos³ a இன்டு sin a minus cos³ a இன்டு cos a என்னது minus cos power 4a இப்போ பாருங்க minus sin³ a into cos a இருக்கு இங்க plus sin³ a into cos a இருக்கு சோ இது கேன்சல் ஆயிடும் அடுத்து plus cos³ a into sin a இருக்கு இங்க minus cos³ a sin a இருக்கு சோ இதுவும் நம்மளுக்கு கேன்சல் ஆயிடும் மீதி என்னலாம் இருக்கும் sin power 4a plus sin power 4a என்னது 2 sin power 4a அடுத்து minus cos power 4a minus cos power 4a என்னது minus 2 cos power 4a denominator அப்படி எழுதிக்கோங்க sin square a minus cos square a நமக்கு RHS ல 2 தான் வரணும் சோ நமக்கு மற்றதெல்லாம் கேன்சல் ஆகணும் 2வை நியூமரேட்டர்ல இருந்து நீங்க 2வை வெளியில எடுத்துக்கோங்க அப்போ sin power 4a minus cos power 4a 2 into sin power 4a minus cos power 4a denominator அப்படியே எழுதிக்கோங்க sin square a minus cos square a இப்போ நான் நியூமரேட்டர் வந்து a square minus b square ஃபார்ம்ல எழுத போறேன் 2 into எப்படி எழுதிக்கலாம் நமக்கு இந்த இடத்துல நமக்கு ஸ்கொயர் வரணும் அப்ப இங்க என்ன போடணும் sin ஸ்கொயர் a சோ 2 2 சார் என்னது 4 சரியா அப்ப sin பவர் 4a வந்து நான் இப்படி எழுதி இருக்கறேன் அதே மாதிரி cos பவர் 4a எழுதிக்கோங்க cos ஸ்கொயர் a
அதோட ஸ்கொயர் டிவைடட் பை சைன் ஸ்கொயர் ஏ மைனஸ் காஸ் ஸ்கொயர் ஏ. இப்போ இதை எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதுங்க. ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு ஏ பிளஸ் பி இன்டு ஏ மைனஸ் பி. டூ இன்டு ஏக்கு பதில் எங்கள் சைன் ஸ்கொயர் ஏ இருக்கு, பிக்கு பதில் எங்கள் காஸ் ஸ்கொயர் ஏ இருக்கு. ஏ பிளஸ் பி என்ன வரும், சைன் ஸ்கொயர் ஏ பிளஸ் காஸ் ஸ்கொயர் பி. ஏ மைனஸ் பி என்ன வரும், சைன் ஸ்கொயர் ஏ மைனஸ் காஸ் ஸ்கொயர் பி டிவைடட் பை சைன் ஸ்கொயர் ஏ மைனஸ் காஸ் ஸ்கொயர் பி. இப்போ இந்த சைன் ஸ்கொயர் ஏ மைனஸ் காஸ் ஸ்கொயர் பிக்கும் இந்த சைன் ஸ்கொயர் ஏ மைனஸ் காஸ் ஸ்கொயர் பிக்கும் கட் ஆயிரும். அதே மாதிரி இந்த சைன் ஸ்கொயர் ஏ பிளஸ் காஸ் ஸ்கொயர் பிக்கு பதிலாக நம்ம ஒன்று சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஃபார்முலா படி பார்த்தீங்கன்னா சைன் ஸ்கொயர் தீட்டா பிளஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டாவோட வேல்யூ என்னது, ஒன். ஸோ அப்போ டூ இன்டு ஒன் என்னது டூ. சரியா, ஆர்ஹெச்எஸ்ல நம்மளுக்கு டூ வரணும். ஸோ நம்மளுக்கு ஆர்ஹெச்எஸ் கிடைச்சிருச்சு. Therefore, LHS is equal to RHS.